friends, how are you? இன்னைக்கு நான் உங்களுக்கு காட்ட போறது லவ் பேர்ட்ஸ் பத்தி தான். முதல்ல என் சேனல் நேம் சொல்லிடுறேன், குட்டி பாய்ஸ் மாஸ்டர். ஏன் போட மாட்டீங்கன்னு கேட்டிருப்பீங்க நிறைய பேர் சேனல்ல. ஏன்னா இப்போ என்னதான் ஃபோன் வந்துச்சு, அதனால தான் இப்போதைக்கு போடுறேன். ஆல்ரெடி லவ் பேர்ட்ஸ் பற்றி போட்டிருப்பேன். 2 யூடியூப் சேனல் இருக்குது. ஒன்று விஜய் பிக்சரில் ஒன்று வரும், ஒன்று பப்ஜி பிக்சரில் வரும். பப்ஜி பிக்சருக்குள்ளே போனீங்கன்னா 24 சப்ஸ்கிரைபர் பப்ஜி பிக்சரில் ஒன்று இருக்கும். அதுக்குள்ளே போனீங்கன்னா தான் அது வரும். என்ன சொல்கிறது, லவ் பேர்ட்ஸ் பற்றி. ஏன்னா ஆல்ரெடி இந்த கூண்டில் வந்து முட்டை விட்டுருக்குன்னு இல்லை, இதில் 2 விட்டுருக்கு, இதில் 2 விட்டுருக்குன்னு போட்டிருப்பேன். அதை பாருங்கள். அது இப்போ வளர்ந்து எப்படி இருக்கும் பாருங்க. சர்ப்ரைஸ் மழை சொல்லிடுறேன். அது வளர்ந்து நல்லா பெருசாகிடுச்சு. அது வந்து காட்டுறேன் அப்புறமா. இப்போ மறுபடியும் 8 முட்டை போட்டு ஒரு முட்டை பொரிச்சிச்சு. இப்போ 7 முட்டை தான் இருக்குது. அந்த வளர்ந்த குஞ்சுங்கள்லாம் காட்டுறேங்க பாருங்க. எவ்வளோ ஒன்று ஒயிட் கலரில் இருக்குது, ஒன்று மஞ்சள் கலர் பச்சை கலரில் இருக்குது, ஒன்று மஞ்சள் கலர் பச்சை கலரில் இருக்குது. எல்லாம் கலந்துருக்குது. அதான் கிளியோட இதான். அந்த பசங்க இருக்காங்களா அவங்களோட அப்பா, கிளி அப்பா. கிளி அது. அந்த லவ் பேர்ட் இருக்குல்ல, அது வந்து இந்த குட்டிங்க இருக்குல்ல, குட்டிங்களோட அப்பா. ஓகேவா? இன்னொரு காட்டுறேன் உங்களுக்கு. தெனை டப்பா தெனை காட்டுறேன். இப்போ நாங்கள் இதில் தெனைலாம் வச்சுருந்தோம். அது வந்து என்ன சொல்கிறது, விதைலாம் இருந்துச்சா, விதை வந்து சாப்பிடல, தெனையை மட்டும் சாப்பிட்டுட்டு வச்சிடுச்சு. அதனால் காலி ஆகிடுச்சு. அதெல்லாம் வேறு பேக்கெட் வாங்கிட்டு வந்து இதில் கொட்டி வச்சுருக்கோம். ஆனால் இது ஆனால் டப்பா 150 ரூபா. இது வந்து 150 ரூபா. ஆனால் தெனை எவ்வளோன்னு தெரில. கீழே உங்களுக்கு காட்டியிருப்பேன். இங்கே பாருங்கள். டப்பா வந்து ஃபஸ்ட்டு இந்த டப்பாக்குள்ளே இந்த தெனை வந்து 150 ரூபா. இது வந்து நாங்கள் பேக்கெட்டில் வாங்கி இதில் கொட்டி வச்சுருக்கோம். யூஸ் ஆகும்னு சொல்லிட்டு இந்த டப்பா வச்சு அதில் கொட்டி வச்சுருக்கோம். இன்னொன்று காட்டுற ஸ்ட்ரென்த்துக்கு, கிளிங்க ஸ்ட்ரென்த்துக்கெலாம் மருந்து இருக்குது. பாருங்க, இதுதான் அந்த மருந்து. இது பார்த்தீங்கன்னா பேர்டு கேரின்னு நினைக்கிறேன். பேர்ட்ஸ் கேரி. இது பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்ட்ரென்த்து. தண்ணியில் 3 ட்ராப்ஸ் தான் கொடுக்கணும். அதுக்கு மேலே கொடுத்தீங்கன்னா அது இறந்து போயிடும். அது 3 ட்ராப்ஸ்னு இதில் போட்டிருப்பாங்க. நீங்கள் பேர்ட்ஸ் கேரின்னு கேளுங்க, அவங்களே மருந்து தருவாங்க. 3 drops per days. ஃபஸ்ட்டு பியூர் வாட்டர். ஓகேவா? அடிக்கடி தண்ணி வைங்க. தண்ணியை மாற்றுங்க. தண்ணியை மாற்றலன்னா அது இறந்துடும். என் ஃப்ரெண்டு கூட வச்சுருந்தாங்க, அவங்க தண்ணி மாற்றாதனால இறந்து போயிடுச்சு. அது அதான் சொல்கிறேன், தண்ணி தயவு செஞ்சு மாற்றுங்க. கிளியை நல்லா பார்த்துக்கோங்க. சரி, வணக்கம்.